WhatsApp Doctor. பொதுவா ஃப்ரிட்ஜ்ல வச்ச தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு கெடுதலான ஒரு விஷயம் தான். அது கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏங்கற ரீசன் சொல்றேன். இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும். இப்போ கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும் போச்சுல ஃப்ரிட்ஜ்ல வச்சு தண்ணி குடிக்கும் போச்சுல அந்த கொலஸ்ட்ரால் ஃபேட்டி லிவரா கன்வெர்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு பெரிய ரீசன். கொலஸ்ட்ரால் அதிகமா இருந்ததுன்னா கண்டிப்பா சுகர் லெவல் கம்மியாகாது. கண்டிப்பா சீக்கிரமா சுகர் ப்ராப்ளம் வந்துடும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு 30ல இருந்து 35 ஏஜ் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃப்ரிட்ஜ் வாட்டர் அதிகமா குடிப்பாங்க. ஏன்னா அது ஃப்ரிட்ஜ் வாட்டர் அதிகமாக நம்ம எடுக்கும் போச்சுல தண்ணி குடிச்ச ஃபீலிங்கே இருக்காதுங்க. ஸோ அதனால கண்டிப்பாக தண்ணி குடிக்காதீங்க. இது போகிறதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம்னா சில் தண்ணிக்கு மண்பானை தண்ணி யூஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான லிக்விட் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் இல்லைனா ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. தாகம் சீக்கிரம் அடங்கிரும். வாட்ஸ்அப் டாக்டர். வாட்ஸ்அப் டாக்டர். வாட்ஸ்அப் டாக்டர் அப்படின்னா என்ன? அனைத்து மருத்துவ சந்தேகங்களுக்கும் மருத்துவர்களிடமே ஆலோசனை பெற உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் டாக்டரின் வாட்ஸ்அப் எண் 9797939393. உங்களுக்கு இருக்க அந்த டவுட்ஸ் எல்லாமே வாய்ஸ் மெசேஜ் ஆகவோ இல்ல வீடியோவாகவோ இல்ல டெக்ஸ்ட் ஆகவோ உங்களுக்கு அனுப்பும் பொழுது எங்க டாக்டர்ஸ் உங்களுக்கு ஆன்சர் பண்ண 24/7 தயாரா இருக்காங்க. வாட்ஸ்அப் டாக்டர்.